குதிங்க. ஐயோ மில்லுல யாரும் குதிக்கலையா? குதிங்க. எப்படின்னு கேட்டா ஆய் போகும்போது வர்ம கலையை போட்டாராம் கீழே கழுவும் போது. ஆய் போகும்போது வர்ம அப்படிதான் போறாங்க. டேய் ஒரு ஆள் தனியா போலையா? அரி இங்க அவர் அன்ஃபாலோ பண்ணிருந்தாரு, அவர் போறான்னு ப்ரோ. போங்க ப்ரோ டக்கன்ட்டு. போரி பின்னாடி போரி. கீழே அந்த சைடு அவங்க அந்த கார்பெட் கிட்ட தான் இருக்காங்க. பார்த்துட்டேன். காலை ஓலி ஸ்கில் பிளாக்கை போட்டு ஏறான்டா. ஷோ ஐயோ எனக்கு முன்னாடி ஒருத்தன் இருக்கான். டவுனு. நான் வர்றேன் ப்ரோ. வெயிட் பண்ணு ப்ரோ. டேய் சந்தோஷ் கூப்பிடுறாங்கடா போடா. ப்ரோ ப்ரோ இங்க ரெண்டு பேர் ப்ரோ. இங்க வாங்க என்கிட்ட யாரா வாங்க என்கிட்ட யாரா வாங்க. பின்னாடி போனி கொஞ்சம் இங்கிட்ட பின்னாடி போ. வாங்க ஐயா அடிக்கிறாங்க ஐயா. ஏய் நல்ல டேமேஜ் ப்ரோ. நல்ல டேமேஜ் ப்ரோ. நான் ரெண்டு பேத்துக்கு நல்ல டேமேஜ் ப்ரோ. ஃபைல்ஸ் ப்ரோ. ஏன் ஏடிங்க ப்ரோ? முன்னாடி இருக்க ரெண்டு பேத்துக்குமே நல்ல டேமேஜ் ப்ரோ. 192 டேமேஜ் கொடுத்தா ப்ரோ. கொர சவுண்ட் இது ப்ரோ. அவன் இன்னொருத்தர் இருக்கான் பாருங்க, அவனுக்கு நல்ல டேமேஜ் தான். ரொம்ப நேரமா வாங்க வாங்க. அரே எல்லாம் நீ மியூட்ல இரு. அரி அரே மியூட்ல போட்டியா? உன் பக்கத்துல இருந்த ஒருத்தன் தான்டா. ரெண்டு பேர் ப்ரோ என்கிட்ட. ஒருத்தன் இங்கிட்டு வந்துட்டான்டா. இல்ல என்னை அடிக்குமா இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து அடிச்சாங்க. நான் மைல்ஸ் ப்ரோ பக்கத்துல இருந்த ரெண்டு பேருக்கு நல்ல டேமேஜ் கொடுத்தேன். இவர் எங்க இருக்கானே பார்க்க மாட்டாரு. ஏங்க பார்த்துட்டு தாங்க போனேன். கில் என்ன ப்ரோ? ஒரு காயின்ல இருக்குறேன். ஒரு கிலோ தான் வந்துச்சு. இன்னொன்று அடிக்கிறதுக்குள்ள என்ன அடிச்சிட்டாங்க. காயின் புடிங்க ப்ரோ. இன்னொரு காயின் நான் தூக்குறேன் இருங்க. என்ன கிரிமினல் ப்ரோ வந்து நூபு காட்சிப்பில் தெரியுறாரு. உண்மையான உருவத்தை இப்போ தான் ப்ரோ காமிச்சிருக்கு உங்களுக்கு. என்ன ப்ரோ? உண்மையான உருவத்தை இப்போ தான் காமிச்சிருக்கு உங்களோட உண்மையான உருவத்தை. நல்லா இல்லை எனக்கு. இல்லை லேட்டாக தான் புரிஞ்சுக்கிச்சா? இல்லை நல்லா இல்லை சொல்ல வந்தேன். உங்களுக்கு லேட்டாக தான் புரிஞ்சிருக்கு. அப்புறம் ஏன் செத்துட்டீங்க? இதான் கேள்றா. அவனோட ஒரு மேட்ச் கூட நான் விளாடவே இல்லை. ஏடபிள்யூ வந்தா மட்டும் என்ன விட்டு நான் அவனே பரத் ப்ரோ கொம்பேன். என்னடா கேக்குதா? ஹரி என்ன பரகம் கண்ணு சூப்பர் மீடியா அமுக்கத்தையும் செப்போனே அதுக்குள்ள காணோம். நான் குரோசா மட்டும் தான் எடுத்தேன். மில்லு கூட போகலாம், அங்கதான் இருப்பாங்க அவங்க. அந்த பைக் எடுத்து நீ வா ப்ரோ. வரான் ப்ரோ. வரான் ப்ரோ. அரிசன கிட்ட கார் விட்டு இறங்கிறாத. அரிசன கிட்ட போங்க, அப்படியே போங்க. எந்த அரிசன கிட்ட? இந்த அரிசனுக்கு இந்த தான் ப்ரோ இருக்கு. மேல போடா டேய். மேல போ மேல போ. பாத்துட்டாங்க வரிசையா பாத்தீங்கனால. என்ன இறக்கி விட்டுற, நீ கார்ல சுத்து. நல்ல டேமேஜ். வால் போட்டவனுக்கு டவுனு. ரிவ்யூ பண்ண பாக்குறாங்க. அரி உள்ள போறாது. அரி ஐயோ உள்ள ரெண்டு பேர் மாட்டிட்டாங்க நம்ம ஆளுங்க. எங்கடா எனிமே காட்டல என் கண்ணுக்கு. என்ன அவ்வளவு டேமேஜ் கொடுத்தா? என் குரோசா ப்ரோ, என் குரோசா கொடுத்துருங்க. யார் எடுத்த என் குரோசாவை? நான் எடுக்கல ப்ரோ. நான் எடுத்துட்டேன். ட்ரோகன் எங்க யார் தூக்குனா? என்கிட்ட தான் இருக்கு. இங்க வா இங்க வா இங்க வா இங்க வாடா. ப்ரோ ஏடபிள்யூ புல்லட் கிடக்கு. எவ்வளவு டேமேஜ் தெரியுமா நாங்க அடிச்சேன்? எங்க பாருங்க 192ல இருந்து இப்ப 600 வந்து ஒண்ணு எல்லாமே. எனக்கு கில் வரல. நான் ஒரு 300 டேமேஜ் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன். உள்ள வந்து டேமேஜ் அடிச்சேன். பைசன்ல ஃபுல்லா இருந்துச்சோம். நான் உள்ள அடிக்கிறதா அழுத்து அழுத்தி விட்டாரு.
ஆமா பைசன்ல போட்டு அடிச்சுறேன் ப்ரோ ப்ரோ இந்த போர்ட்டில் யாராச்சும் வச்சுங்க ப்ரோ எடுச்ச மாதிராவது சனியை கையில் போட்டேன் அந்த அவட்ட கொடுங்க. எடுத்துருப்பாங்க. நான் எடுத்துட்டேன், ஏர் மேட்ச் எடுத்துட்டேன். ஏன்னா மில்லில் அந்த அடி வாங்கிட்டு போனாங்க, டபக்குன்னு சொல்லி மில்லில் அந்த அடி வாங்கிட்டுமா. அப்ப லூட்டே இல்ல, ஒண்ணுமே இல்ல. வண்டி ஓட்டு ப்ரோ, நீ ஓட்டு ப்ரோ, வாங்கி ப்ரோ. ஒண்ணுகிட்டே லைசன்ஸ் இல்லாம போலீஸ்ட மாட்டணும் ஞாபகம் இருக்கா? புலம்பிட்டு இருந்தியே ப்ரோ, 200 ரூபா பிடிக்கிட்டாங்க ப்ரோ. அதெல்லாம் வந்து சண்டையில இல்லையா, சட்டை எங்க இருக்கு அப்படிதான் ப்ரோ. ஸ்விக்கில வேலை பாக்குறாங்கன்னா டிஷர்ட் போடாம இருக்கான் ப்ரோ. ஆமா, உனக்கு எப்படி லைசன்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க ஸ்விக்கில ஒர்க்கு? பைசைக்கிள்ல போட்டு வரலாம். பைக் சைக்கிள் தானே கொடுத்துருந்தேன். சைக்கிளா? அப்படி கொடுத்து நம்ம வண்டியில ஓட்டிக்கலாம். இருடா, ஜீப் ஏறா, ஜீப் ஏறா, அங்க உள்ளுக்கு போறா. ப்ரோ பொச்சினாக்கு போவோம், பொச்சினாக்கு போயிட்டு வருவோம். வா வா. நடுவுல போனோம்னா கிராஸ் பொச்சினாக்குன்னு வச்சதுக்கு போடு, பொச்சி எடுத்துட்டு போட வச்சிருக்கலாம். இல்லைன்னா வந்து பொச்சினே கரெக்டா தான் இருக்கு. ஹரி கரெக்டா தான் சொல்றான். இதான் சார் நம்ம பையன் புத்தி. ஹரி கரெக்டா தான் சொல்றான் அவன். அது போச்சினாக்குடா ஹரி. ரொம்ப பின்னாடி வந்துருக்கடா ஹரி. ஏய் இனிமேடா இங்க ஃபைட் போயிட்டு இருக்குடா. நீங்க வாங்க, பொறுமையா வாங்க. அவங்க பொறுமையா வந்துட்டு இருக்காங்க. நான் இங்க இறங்கிறேன், நீங்க முன்ன மாதிரி போயிட்டு அடிங்க. நான் இங்கே இருந்து அடிக்க போறேன். இரு பக்கத்துல போய் அடிக்கணும். ஏய் அவன பாத்துல வராம போறா ப்ரோ. எல்லாருமே டேமேஜ். ஏய் அப்பா, இத பிடிக்கிறாங்க, லான்ச் பேட பிடிக்கிறாங்க. ஐயோ கார் மாட்டிச்சே. க்ரோஸ் எக்ஸ் இருக்கு. எடுத்துறா கார் ப்ரோ. எடுக்க முடியல ப்ரோ கார். அப்பா இப்பதான் எனக்கு ஒரு ஏத்த ஆயுதம் கிடைச்சிருக்கு. க்ரோஸ் எக்ஸ் யாரும் எடுக்கலையா? நீங்க எனிமி தூக்கி விட்டுட்டு இருக்கேன் ப்ரோ. போங்க போங்க. இருங்க, மேல வெடி போறான். ப்ரோ இங்க வருவான் ப்ரோ, இங்க இருங்க ப்ரோ. இறங்குறவங்க வருவாங்கங்கறியா? லூட் கண்டிப்பா வருவாங்க. திருவள்ளுவர் அங்கிட்டு இருந்தா முடிச்சு விடலாம். எப்படி ப்ரோ? நீங்க எப்படி? ஏய் இங்க இருக்கான்டா, லெஃப்ட் சைடு இருக்கான். ஹரி அங்கே இருந்து பைக்ல வா. பாத்துட்டேன், ஆளை பாத்துட்டேன். ஸ்பெஷலிஸ்ட் அவ்வளவு டேமேஜ் நான் கொடுக்குற கில்லு மட்டும் உங்களுக்கு வந்துருது. அதுல தான் ஸ்பெஷலிஸ்ட். என்னடா ஸ்கில்லே எல்லாம் போயிட்டு இருக்கேன். ஏம்மா யாரா அவன்? ஏய் ஹரி ஏறு. ஹரி வால் போடுறா இங்க முன்னாடி வால் போடுறா. டேய் பொறுமையா ப்ரோ தூக்கி விடுங்க. வால் போடுடா நீ ப்ரோ. நீ தான் தூக்கி விடணும் ப்ரோ. கரெக்டோஸ் ப்ரோ. வெண்டிங் மிஷின் தூக்கி விடுறா. பாக்கெட் நீங்க வச்சு 600 காயின் கொடுத்து தூக்கி விடு. அது கரெக்டோஸ் நீ தூக்கம் நரி. நீ சரி தூக்கு. எங்க ப்ரோ பாக்கெட் நீங்க காட்ட ப்ரோ? மான்ஸ்டர் ட்ரக் இருக்கு ப்ரோ. நீ தூக்குடா கரெக்டோஸ். மான்ஸ்டர் ட்ரக் இருக்கா? எடுத்துக்கலாம். சைலன்சர் வச்சு நறுக்குன்னு அடிச்சுடா ஸ்னைப்பர். எனிமி கட்டுது. ஏய் ப்ரோ வேற டீம் அடிக்குது. வேற டீம் ப்ரோ. மான்ஸ்டர் ட்ரக் எடுத்துருங்க. என் லூட்டெல்லாம் எடுத்துட்டு யாரு? இல்ல ப்ரோ நான் கார் எடுத்து ஓட பாருங்க ப்ரோ. எப்ப நிக்கிறேன் ப்ரோ? ஓடிறதா ப்ரோ நல்லது. ஓடுங்க தான் நானும் சொல்றேன். ஒரு கார் ஜீப் எடுத்துட்டு வாங்கலாம். இங்க ஒரு ஆளு உங்க பக்கத்துல வந்தா என்னைய முடிச்சு விடுறாங்க. நான் மேல போய்ட்டு டிஸ்டர்ப் பண்றேன். நீங்க அடிங்க, மேல வந்துருங்க. வெடியே இல்லன்ட்டு வேற. ஐயோ அப்பா 4 பேர் ஒண்ணா இருக்கானுங்க. வரேன். வரீங்களா? கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. 4 பேர் 3 பேர் வண்டி வச்சு அடிச்சு. ஏ அப்போ செட் ஆகுது. வண்டி விட்டு இறங்குற. இறங்காம வந்திருக்காங்க ப்ரோ. வேணாம் கிரிமினல் ப்ரோ. தூக்கி விடணும் ஃபர்ஸ்ட். போகாதீங்க ப்ரோ. 4 பேர் இருக்காங்க, கொளுத்திடுவாங்க. அவர் செத்துட்டாரா கிரிமினல்? ஜஸ்ட் இன் பீஸ். அது ரெஸ்ட் இன் பீஸ் ப்ரோ. வாங்க நம்ம இங்க போய் மெடி குடுறா ஹரி. அவன் வாடா போட்டு நிப்பாட்டிட்டான் ப்ரோ கிரிமினல் ப்ரோ. எல்லாத்தையும் நீ தான் தூக்குனியா? உட்காருங்க. இரு நான் போய் தூக்கிட்டு வரேன். இருங்க. நீ தூக்கிட்டு. இல்ல அவர் கிரிமினல் ப்ரோ தூக்கிட்டாரு. எப்படி பொழைச்சாரு அவரு? ப்ரோ நான் வண்டி ஸ்ல தான் ப்ரோ வச்சிருக்கேன். அது இல்லங்க, மான்ஸ்டர் ட்ரக் இருந்தாலுமே கொளுத்திருப்பாங்கல. 4 பேர் இருந்தாங்களே.
நீங்க அவங்க எங்க bro பயந்தாங்க, போறீங்க? ஒரு அடி கூட அடிக்கவே இல்லை. போறேன்டா அந்த கார் எடுத்துட்டு வரேன்டா. பைக்கு புகைஞ்சிச்சு பத்தியா இல்லையா? மான்செட்டுக்கு உங்கள்ட்ட தானே ப்ரோ இருக்கு புகையாம? கொஞ்சம் அடிச்சு உடச்சிருக்காங்க. அடிச்சாங்க, அடிக்கலாம் அடிச்சாங்க. பாக்கெட் எண்டிங்ல முடிஞ்ச அளவு சூப்பர் மெடி இதெல்லாம் வாங்குறதா வாங்கிக்கோங்க இப்பயே. மேல ஃபைட் போடுறாங்க ப்ரோ. ஒரு மடினா கடைசி வாங்கிக்கலாம். என்கிட்ட ஒரு மடி இருக்கு. ஆஹா 4 பேர் வெட்டா போட்டு பார்த்துட்டு தான் இறங்கினேன். ஆனாலும் அரி ஏறு. 4 பேர் எடுத்தாரு ப்ரோ. மிஷின் இருக்க வீட்டை டார்கெட் பண்ணி வாங்க ப்ரோ. அரி ஏறு அரி. ப்ரோ வந்துட்டேன். கொளுத்த பாக்குறேன் என் காரை. ப்ரோ 150 அவனுக்கு. நீ காலி அரி. செல்வாடும் அதே வீட்டுல இருக்கீங்க. நானும் வரேன். 2 பேரும் அதே வீட்டுல இருப்போம். நான் இங்கே தான் இருக்கேன். நான் மூவ் ஆகல. நான் மிஷின் வீட்டு தானே பண்ணேன். வரேன் உள்ள வரேன் ரிவே பண்ண வரேன். வரேன் பாருங்க. நல்ல டேமேஜ் அரி. டவுனா இல்ல ப்ரோ ஸ்கைலர் விட்டா ப்ரோ. சூப்பர்ரா. டேரக்ட் இல்ல சாரு. அவங்க ரைட்ல இருந்து அடிக்காம அவனை கொடுங்க. வாடா இங்க டவுன் இருக்குடா. ஐயோ என்கிட்ட மெடி வேற இல்லடா. டவுன் இருக்கு எப்படியா ஹெச்பி இல்ல. ஒரு டவுன் வச்சிருக்காங்க. நான் தூக்கு காயின் இருக்கு. ஐயோ அத பார்க்கவே இல்ல ப்ரோ. வெளிய போய் வாங்க. எனிமி காட்டுதுடா டேய். யாரா அவன்? அங்க ஒரு டவுன் இருக்கு பாரு. பின்னாடி ஒரு டவுன் இருக்கு பாரு. காண செத்து போய்ட்டானா? ப்ரோ ஒரு டவுன் ப்ரோ. இங்க வாங்க ப்ரோ. மறுபடியும் ஹீல் பண்றேன். 4 பேர் ஹீல் பண்ணிட்டு இருக்காங்க. 4 பேர் இருக்காங்களா? ப்ரோ இருங்க தூக்கிட்டு போவோம். என்ன ஏன்டா என்ன கூப்பிடுறக்க பாரு அவரு. ப்ரோ நானே உள்ள போய் ஒரு டவுன் வைக்கிறேன்னா நீங்க வந்து அடிக்க மாட்டீங்களா? டவுன் ப்ரோ சைடுல வால் அடிச்சு தூக்கி விட்டாடு ப்ரோ. டவுன் அதான் வாங்க அடிங்க வாங்க. 4 பேர் நடந்து உள்ள போய் ஒரு டவுன் வச்சிட்டு வெளிய ஓடி வந்து அடிச்சிட்டாங்க. சாவுடா. என்னங்க அழுவாரங்கடா. எரிச்சல் ஆவுதுடா. சாவ மாட்டான்டா. ஏய் M60 ட்ரிபிள் ஜெப் இருக்கு ப்ரோ இங்க. இது உள்ள இருக்கு. என் பாக்ஸ்ல இருந்து தான் ப்ரோ ஒரு எடுத்து போனேன். அதான் இருக்கு என்ன எடுத்தங்க. இன்னும் 3 பேர் தான். ப்ரோ ஸ்கைலர் யார் ப்ரோ விடுறது? எனிமியா ப்ரோ? சி ப்ரோ மேல இருக்கா பாரு ப்ரோ. ஐயா யாரா அடிங்க ஐயா அவனை. எங்கடா பிஸியா அடிச்சிட்டு இருக்க? ஏய் இறங்க முடியல ப்ரோ. ப்ரோ இறங்க முடியல. வாங்க ப்ரோ. ப்ரோ அடிங்க ப்ரோ உன. ப்ரோ என்ன ப்ரோ உன அடிங்க ப்ரோ. அடி ப்ரோ நல்ல டேமேஜ் ப்ரோ. வேற மாதிரி முடிஞ்சு. வந்தது 4 கில் தான். ஆனா அடி வச்சு வெளுத்து விட்டுட்டேன் எல்லாத்தையும். ஓசி கில் எல்லாம் ஓசி கில். அங்க பாரு. அம்மா 2300 டேமேஜ் ஒரு 4 கில். கரெக்ட் வந்து பாவம். 2245 அடிச்சிருக்கேன். அவரு எரியுது. இல்ல கரெக்ட். 3 பேத்துக்கு வவுத்து எரியுது. ஏன் டேமேஜ் பாருங்க 1500. ஐயோ பின்னாடி ஏதோ ஒரு குரல் மட்டும் கேக்குது பாவத்தை. அவன் டேமேஜ்க்கு எவ்வளவு கில்? 1500 டேமேஜ்க்கு 5 கில் ப்ரோ. சூப்பர். அரி தான் டேமேஜ் ஏத்த மாதிரி கரெக்ட்டா கில் எடுத்துர்க்கேன். இந்த அரி ப்ரோ நான் ஏறி நானா யாருக்குலயே ஓசி இருக்கல. இதெல்லாம் சொல்லுவாங்க ஸ்னைப். சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.